ஸோ கைஸ் வந்தாச்சு. முந்தோ ஃபுல்லாக இருக்காங்க. ஹாய் ப்ரோ, என் சேனல் பேர் IMSMK ப்ரோ. சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக IMSMK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணால் தான் கண்டிப்பாக நம்மளும் வளர முடியும், மற்றவங்களும் வளர முடியும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கலாம். தேங்க்ஸ் ப்ரோ. வ்ளாக் கண்டென்ட் அண்ட் ஃபிட்னஸ் கண்டென்ட்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். 57 kg லாஸ் பண்ணிருக்கேன் ப்ரோ இந்த லாக்டவுனில். ஓ, ஸ்லிம்மாக இருக்காரு. ஓகே, அவரோட யாராச்சும் உங்களுக்கு குண்டாக இருக்கீங்க ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இவரோட ஐடியா போய் பாருங்கள். இவர் ஏதாச்சும் உங்களுக்கு டிப்ஸ் கொடுப்பாரு. நான் கொஞ்சம் கேட்க வேண்டியது இருக்கு இவர்கிட்ட. உண்மையா ப்ரோ? ஹாய், யூடியூப் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான தட்டிக்கோங்க. ஸோ கைஸ், இதுதான் இன்றைக்கி நடந்தது. இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா செம ஃபன்னான டேவாக இருந்தது. ரொம்ப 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 பிடிச்ச ஒரு நாள். அவங்கள பற்றி தெரியாதவங்களுக்கு, அவங்க 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா சென்னை டு லடாக் பை வாக் அண்ட் லிஃப்ட் மூலமாக போனாங்க. ஐ எம் செம்ம இன்ஸ்பயர்ட். இன்றைக்கி பார்த்தது வந்து அப்படியே நான் பறக்கிற மாதிரி ஃபீல் ஆகிறேன்.